வேதம் சொல்லுது, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும் என்று. வாசனை வீச வேண்டிய பரிமள தைலத்துல ஒரே ஒரு செத்த ஈ விழுந்தா கூட அந்த தைலம் முழுவதையுமே அது நாறி கெட்டு போக பண்ணுமா. அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலையும் சொற்ப மதியினம், அதாவது முட்டாள்தனம் நம்ம வாழ்க்கையில இருக்கும்போது அதுவும் நம்ம வாழ்க்கையை நாறி கெட்டு போக பண்ணுகிறதா காணப்படும். முட்டாள்தனம் நம்ம வாழ்க்கையில எப்போ வெளிப்படும்னா, நம்ம அவசரப்பட்டு செயல்படும் போது வெளிப்படும். பிறகு நடக்கிறத பற்றி யோசிக்காம நம்ம செய்யும் போதும் அந்த முட்டாள்தனமான காரியங்கள் வெளிப்படும். எனவே பிரியமானவர்களே, நம்ம வெளிச்சம் கொடுப்பதற்காக அழைக்கப்பட்ட ஜனம். இவன் நல்ல தேவ பிள்ளைன்னு சாட்சி பெறணும்னா பல நற்காரியங்களை பண்ணணும். இவன் எல்லாம் ஒரு தேவ பிள்ளையா, இவன் எல்லாம் ஒரு கிறிஸ்தவனான்னு சொல்லி 4 பேர் நமக்கு குறித்து சாட்சி சொல்லணும்னா அதுக்கு ஏதோ ஒரே ஒரு சொற்ப மதியினம் நம்ம வாழ்க்கையில இருந்தாலே